ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு நம்ம சேனல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது நீங்கள் இது வந்து ஸ்னாப் டியூப் இந்த ஆப் வந்து இது வந்து நம்ம எப்படி ரிங்டோன் வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு இப்போது இந்த சாங்கை இந்த உனக்காக சாங்கை வந்து சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது டவுன்லோட்னு கொடுத்துட்டு 360 கொடுத்துட்டு இது வந்து நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால தான் உங்களுக்கு அப்படி காட்டுது. எனக்கு அப்படி காட்டுது. இங்கே மை ஃபைல்ஸ் இருக்கும். இந்த ஃபைல்ஸ்க்கு போய்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இது வந்து கன்வெர்ட் டு ஆடியோ கொடுத்துக்கோங்க. ஆடியோவாக கன்வெர்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு கன்வெர்ட் ஆகிடும். நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்னாப் டியூப் இருந்தால் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து நம்ம போட்டோம். அது யூடியூபே வந்து இது காப்பி பண்ணி போட்டுறதுன்னா நினைக்காதீங்க. நான் இது வந்து எடுத்து போட்டிருக்கேன். இது 50% கன்வெர்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு கன்வெர்ட் ஆகிடும். கொஞ்சம் ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஆகிடுச்சு தான் நினைக்கிறேன். அதை பாருங்கள், MP3ன்னு கிடையாது, கன்வெர்ட் ஆகிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து ரிங்டோனுக்கு சவுண்ட் செட்டிங்ஸ்க்கு போய்ட்டு ஃபோன் ரிங்டோனுக்கு போய்ட்டு ரிங்டோன் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே தெரியுது அவங்க. இதை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது இதை பாருங்கள், வெகு உனக்காக காட்டுது பாருங்கள். இங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் காய்ஸ். இது வந்து ஈஸி தான் இது நீங்கள் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கனா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.